எல்லோருக்குமே வணக்கம். இன்னைக்கு குரு பிராணமோட ஆரம்பிச்சிடலாம். அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்கிய சக்ஷுர் உன்மிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதாமயம் ததாதி ஸ்வபதாந்திகம். ஹே கிருஷ்ண கருண சிந்து தீனபந்தோ ஜெகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌரங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானு சுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्तवृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆறாவது அத்தியாயம். இது தியான யோகம். அதாவது இதுவும் சாங்கிய யோகம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. தியான யோகம் அப்படின்னு சொல்லிட்டு தியானத்தை, அதாவது அஷ்டாங்க யோகம், அந்த பிரதானமா அந்த அஷ்டாங்க யோகம் சம்பந்தமாகவும் மற்ற விஷயங்களையும் தியானம் சம்பந்தமான விஷயங்களும் நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ நேர்த்திக்கு அத்தியாயத்தோட சுருக்கம் முதல்ல பார்த்துடலாம். சந்நியாசம் அல்லது கர்மயோகம் எது கொள்வது அப்படின்னு கேட்கிறான் அர்ஜுனன். அதுல கர்மயோகம் தான் சிறந்தது, சந்நியாசத்தை விட கர்மயோகமே சிறந்தது. நிஷ்காம கர்மயோகம் அதாவது பலனின் மீது பற்று இல்லாமல் செய்யும் அந்த கர்மயோகம் அது சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றார். அதற்கு பின் பகவான் கிருஷ்ணர் மீது மட்டும், அதாவது அவரை மட்டும் வேண்டிக் கொள்வதால், அவரை மட்டும் நம்ம பக்தி செலுத்துவதால் அதன் மூலம் நமக்கு என்ன கிடைக்கிறதுனா நமக்கு இந்த ஜட வாழ்க்கையிலிருந்து விமோசனம் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை பார்க்கிறோம். இப்ப இன்னைக்கு அத்தியாயத்தோட சுருக்கம் அஷ்டாங்க யோகத்தில் முன்னேறுதல், அதை பத்தி பகவான் சொல்றார். அதற்கு பின் அஷ்டாங்க யோகாசனத்தின் நிலைகள் குறித்து அதை குறித்தும் சொல்ல போகிறார். 10-32 ஏன் மனதை கட்டுப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதை குறித்து சொல்ல போகிறார். தோல்வியுற்ற யோகியின் இலக்கு, அதாவது ஒரு பாதி வழியில அவன் யோகம் செய்து கொண்டே இருக்கிறான், அவனுடைய யோகம் பாதியிலே விட்டு போச்சு, அப்போனா அவன் என்ன ஆவான், அதை பத்தி சொல்றார். கடைசியா பக்தி யோகம் மிக உயர்ந்த யோகம், அனைத்திலும் மிக உயர்ந்த யோகம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அத்தியாயத்துக்குள் பார்ப்போம். இப்ப முதல்ல நம்ம யோகம் என்றால் என்ன, யோகா அப்படின்னா நம்மளுக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் யோகாவா, இதெல்லாம் தான் யோகமா, பகவான் சொல்லுகிற யோகமா, இதுல நிறைய சொல்லியிருக்கிறார்கள், என்னெல்லாமோ விதவிதமா யோகங்கள்லாம் செய்கிறார்கள், இதுதான் யோகமா? இல்ல, ஆக்சுவலா பகவான் சொல்றது அஷ்டாங்க யோகம், அதுதான் உண்மையான யோகம். அதாவது 8 அங்க இணைப்பு. எந்தெந்த 8 அங்கங்கள்னா யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம் மற்றும் சமாதி. இந்த 8 அங்கங்கள் இணையும் பொழுது அந்த 8 அங்கங்களின் இணைப்பு தான் அஷ்டாங்க யோகம் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இந்த அத்தியாயத்தில் விவரிக்கிறார். பிராணாயாமம், அதாவது முதல்ல யமம்ல ஆரம்பிக்கும். யமம் வெளிப்புற பண்புகள், இந்நியமம் உட்புற பண்புகள். அதற்கு பின் ஆசனம், உட்காரும் விதம், தியானம், அது ஆசனம். பிராணாயாமம் நம்ம எல்லாருக்கும் தெரியும், மூச்சு பயிற்சி. பிரத்யாகாரம், அது புலன்களை அடக்குதல். அதற்கு பின் தாரணை, அதாவது கவனத்தை ஒருமித்தல். அதன் பின் தியானம், அது தியான நிலை, உட்கொணர்தல். கடைசியாக சமாதி நிலை, அது ஒருமித்தல், அது ஒருங்கிணைப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஷ்டாங்க யோகத்தை பத்தி நம்ம பார்ப்போம். இப்போ இந்த அஷ்டாங்க யோகம் அப்படிங்கிறது முதல்ல யமம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கறத ஒரு ஜென்ரலா பார்த்துருவோம். ஒன்னொன்னும் 8 அங்கங்களும். யமம் அப்படிங்கிறது ஒரு தனிமையான இடத்தில் தனியாக வாழ வேண்டும் ஒருவன். மேலும் எப்பொழுதும் கவனமாக தனது மனதை கட்டுப்படுத்த வேண்டும். இது யமம் சொல்லப்படுறது. நியமம்ங்கிறது உணவு, உறக்கம், வேலை மற்றும் பொழுதுபோக்கு, அதை இந்த பழக்கங்களை மிதமா வைத்துக்கொண்டு அந்த ஒரு நியம நிஷ்டையோடு இருக்கிறது நியமம். ஆசனம் அப்படிங்கிறது ஒரு தர்பை புல்லை தரையில் பரப்பி அதன் மேல் ஒரு மான்தோல் அதை மூடி ஆசனம் அமைத்து, இருக்கை மிக உயரத்திலேயோ மிக கீழேயோ இருக்கக்கூடாது, மற்றும் புனிதமான இடத்தில் இருக்க வேண்டும். ஒருவர் கழுத்து, உடல் மற்றும் தலை நேர்கோட்டில், அந்த முதுகு தண்டு அது நேர்கோட்டில் அமர்ந்து உட்கார்ந்து மூக்கின் நுனியை பார்த்து மூடிய கண்களினால் சீராக பார்க்க வேண்டும். இதனால் கலங்காத அடக்கப்பட்ட மனதுடன் பயம் இல்லாமல் பிரம்மச்சரிய விரதத்துடன் ஒருவர் இந்த தியானத்தை செய்ய வேண்டும். இது ஆசனம். அதற்கு பின் பிராணாயாமம் நம்ம எல்லாருக்கும் தெரியும், மூச்சு பயிற்சி. இது வெளிச்செல்லும் மூச்சு காற்று உள்வரும் மூச்சு காற்றில் கலப்பதையும் செல்வதையும், மேலும் உள்வரும் மூச்சு காற்று வெளி செல்லும் மூச்சு காற்றில் செல்வதையும் நிறுத்தி பழக வேண்டும். இதனை பழகிட இறுதியில் தியான நிலையில் நிலைத்து இருக்கலாம். அதற்கு அடுத்த நிலை பிரத்யாகாரம். இது ஜட இயற்கை சம்பந்தமான அந்த காரியங்களிலிருந்து அழிந்து இருப்பதை நிறுத்துதல், அதை அதுல இருந்து விலக்கிக் கொள்ளுதல். அதற்கு பின் தாரணை,
அதாவது ஒரு ஃபோக்கஸ் பண்றது. அவரது மன செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்துகிறார். மேலும் ஆழ்நிலை தியானத்தில் இருக்கிறார். அனைத்து பொருள் ஆசைகளும் இல்லாமல் அவர் யோகத்தை அடைந்ததாக கூறப்படுகிறது. அதற்கு பின் வந்து தியானம். இது வந்து காற்று இல்லாத இடத்தில் விளக்கு வந்து எப்படி அணையாமல் இருக்குமோ அதே போல வந்து மனதை கட்டுப்படுத்தி ஆழ்நிலை தியானத்தின் நிபுணர். இவர் வந்து ஆழ்நிலை தியானத்தின் சுய ஆத்ம ரூபம் பற்றிய தியானத்தில் எப்பொழுதும் உறுதியாக இருப்பவர். கடைசியா சமாதி வந்து மிகப்பெரிய துன்பத்தின் மத்தியிலும் ஒருவர் வந்து பாதிக்கப்படுவதில்லை. இது வந்து உண்மையில் ஜட இயற்கையின் தொடர்பிலிருந்து எழும் அனைத்து துன்பங்களிலிருந்தும் உண்மையான பற்றற்ற தன்மை அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதுல பாக்குறோம். ஒரு நிமிடம். இப்பொழுது இந்த 8 அங்கங்கள் கொண்ட இந்த அஷ்டாங்க யோகம் அப்படி என்னங்கிறத பார்த்தோம் இல்லையா? இப்போ ஒன்னொன்னா விவரமா பகவான் சொல்ல போகிறார். இது என்னங்கிறத பார்ப்போம். 27, 28 ஸ்லோகங்கள்ல வந்து ஸ்லோகங்கள், முக்கியமான ஸ்லோகங்கள் மட்டும்தான் நான் வாசிக்க போகிறேன். ஆகையினால் அனைத்தையும் வாசிக்க போவதில்லை. எல்லா புறப்புலன் விஷயங்களையும் வெளியே நிறுத்தி, புருவ மத்தியில் கண்களையும் பார்வையும் நிறுத்தி, நாசிக்குள் உள் வெளி சுவாசங்களை நிறுத்தி, மனம், புலன்கள், அறிவு இவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய முக்தியை விரும்பும் ஆன்மீகவாதி ஆசை, பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபடுகிறான். எப்பொழுதும் வந்து இந்நிலையில் இருப்பவன் வந்து நிச்சயமாக முக்தி அடைந்தவனே அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து பிராணாயாமம் வந்து முதல்ல வந்து இது நேத்தி அத்தியாயத்தோடல இருந்து வருது. ஏன்னா வந்து இந்த ஒரு அங்கம் மட்டும் நேத்திக்கு அத்தியாயத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆகையினால வந்து இந்த பிராணாயாம பயிற்சி அதை வந்து நேத்திக்கு 5.2728 இருந்து இங்க வந்து சேர்த்து இருக்கிறோம். ஆகையினால இது வந்து ஒரு மூச்சு பயிற்சி அப்படிங்கறத வந்து நம்ம இதுல தெரிஞ்சுக்கிறோம். இது வந்து பிராணாயாமம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதற்கு பின் வந்து இந்த அத்தியாயத்துல வந்து 6வது ஸ்லோகத்துல பகவான் சொல்றார், மனதை வென்றவனுக்கு மனமே வந்து ஒரு சிறந்த நண்பனாகும். ஆனால் அவ்வாறு செய்ய தவறியவனுக்கு வந்து அது வந்து ஒரு பெரிய விரோதியாகும் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இந்த 6வது ஸ்லோகத்தை சொல்றார். அதற்கு பின் வந்து இந்த யமம் அப்படிங்கிறத பத்தி சொல்ல போகிறார். யோகியானவன் தனது உடல், மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்பொழுதும் ஈடுபடுத்த வேண்டும். அவன் தனிமையான இடத்தில் இருக்க வேண்டும். யமம்ங்கிறதுக்கு முதல்ல இதுவே வந்து அவன் தனிமையான இடத்தில் இருக்க வேண்டும். தனிமையான இடத்துல இருக்க வேண்டும்னா அதுக்காக காட்டுக்கு போனோம்னு இல்லை, நம்ம வீட்டிலேயே வந்து ஒரு தனிமையான இடத்தில் நம்ம வந்து ஒரு தியானம் பண்ணக்கூடிய ஒரு நல்ல இடத்துல இருக்க வேண்டும். மனதை கவனத்துடன் எப்பொழுதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவன் வந்து உரிமை உணர்வுகளிலிருந்தும் ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு யமத்தை பற்றி பகவான் கூறுகிறார். அதற்கு பின் வந்து இப்ப இந்த இதுல பாக்குறோம் இல்லையா, மனம் வந்து அதுவே சிறந்த நண்பனாகவும் அதுவே சிறந்த எதிரியாகவும் இருக்கிறது. ஏன்னா வந்து ஒரு நல்ல விஷயத்துல நம்ம வந்து ஈடுபட்டோம்னா அது வந்து மனம் வந்து ஒரு உற்ற நண்பன். அப்படி வந்து தீய எண்ணங்கள், தீய பழக்கங்களை வந்து நம்ம வந்து செலவிட்டோம்னால் அது வந்து ஒரு எதிரி. இது வந்து இதை பத்தி நம்ம பின்னாடியும் பார்க்க போகிறோம். இதை வந்து ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மனம் வந்து நண்பனும் ஆகும், அதே சமயத்தில் விரோதியும் ஆகும். 11, 12 ஸ்லோகங்களை வந்து ஆசனம், எப்படி ஆசனம் அமைக்க வேண்டும், யோகாசனம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஆசனம் வந்து எப்படி அமைக்க வேண்டும் அப்படிங்கிறத பத்தி பகவான் சொல்றார். யோகத்தை பயில தனிமையான இடத்திற்கு சென்று நிலத்தில் தர்பை புல்லை பரப்பி அதன் மேல், இதை நம்ம பார்த்தோம், மாந்தோல் வந்து தர்பை புல் வந்து பரப்பிட்டு அதற்கு மேல் வந்து மாந்தோல் பரப்பி அதற்கு மேல் மென்மையான துணியால் மறைக்க வேண்டும். இப்படிதான் வந்து ஆசனம் அமைக்க வேண்டும் அப்படிங்கிற பகவான் சொல்லியிருக்காரு. அதற்கு பிறகு வந்து இந்த ஆசனம் மிக உயரமாகவும் இருக்கக்கூடாது, மிக தாழ்ந்தோ இருக்கக்கூடாது, ஒரு நடுவாந்திரமான ஒரு சமமான இடத்தில் இருக்க வேண்டும். பின்னர் இது வந்து புனிதமான இடத்தில் வந்து அமைந்திருக்க வேண்டும். ஒரு புனிதம் இல்லாத, ஒரு சுத்தம் இல்லாத இடத்துல வந்து நம்ம உட்கார்ந்து தியானம் செய்யக்கூடாது. பின்னர் இதன் மேல் ஸ்திரமாக அமர்ந்து மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இதுல வந்து ஆசனத்தை பற்றி பகவான் வந்து கூறுகிறார். நம்ம ஹரிதாஸ் தாகூர் அவருடைய கதை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் இல்லையா. நம்ம அவர் வந்து அதாவது இந்த ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை வந்து அவர் வந்து ஒரு நாளைக்கு 3 லட்சம் தடவை வந்து அவர் வந்து விடாமல் ஜபிப்பார். அந்த படம் தான் இங்க பாக்குறோம். இது வந்து துருவன் சரித்திரம். இப்போ அடுத்தது வந்து பிரத்யாகாரம், அதை வந்து பகவான் விவரிக்கிறார். இதுல வந்து இவ்வாறாக உடல், மனம் மற்றும் செயல்களை இடையாறாது கட்டுப்படுத்த பழகிய யோகி தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதிக வாழ்க்கையை களைந்து இறைவனின் திருநாட்டை, அதாவது கிருஷ்ணலோகத்தை அடைகிறான். இந்த மாதிரி வந்து ஒரு சீராக இந்த உடல், மனம் மற்றும் அந்த செயல்களை எல்லாமே வந்து அவன் சரியாக
பகவான் மீது திருப்பி இருக்க வேண்டும், மனதை கட்டுப்படுத்தி இருக்க வேண்டும். இப்படி பழக்கப்பட்ட யோகி வந்து பகவானுடைய லோகத்தை அடைகிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அர்ஜுனா, எவனொருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்கிறானோ, மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உறங்குகிறானோ, அத்தகையவன் வந்து யோகி ஆகுவதற்காக வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இதுல திட்டவட்டமாக இந்த இதுல கூறுகிறார். ஆகையினால் உணவு பழக்க வழக்கமும் வந்து மிதமாக இருக்க வேண்டும். அதே சமயத்துல வந்து உறக்கமும் வந்து ஜாஸ்தியாகவும் அதிகமாகவும் உறங்கக்கூடாது. அதே சமயம் வந்து ரொம்ப குறைவாகவும் உறங்கக்கூடாது. ஒரு 6 மணி நேரம் அப்படிங்கிறது வந்து சரியான ஒரு அளவு அப்படின்னு சொல்லிட்டு பிரபுபாதா அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதுதான் இங்க வந்து பகவான் சொல்றார். அதற்கு பின் வந்து நியமமும் தாரணையும் இரண்டும் சேர்த்து சொல்லியிருக்கிறார்கள். இது வந்து முக்கியமான ஸ்லோகம். யுக்தாஹார விஹாரஸ்ய யுக்தசேஷ்டஸ்ய கர்மசு யுக்தஸ்வப்னாபபோதஸ்ய யோகோ பவதி துக்கஹா. உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா வந்து நியமமா இருக்கணும். அதாவது எல்லாத்துலயுமே ஒரு ஒழுங்கா இருக்கணும். இது வந்து உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல் எல்லாமே வந்து ஒரு கட்டுப்பாடோட, எதுவுமே வந்து ரொம்ப அதிகமா ஈடுபடக்கூடாது, ஒரு மிதமாக இருக்க வேண்டும். அதை வந்து நெறிப்படுத்தி முடிந்தவரை வந்து பகவான் சம்பந்தமான காரியங்களிலேயே ஈடுபட்டு கொண்டிருக்க வேண்டும். அதற்கு பின் வந்து தாரணை பத்தி சொல்றார் பகவான். யோகியானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு உன்னதத்தில் நிலை பெறும் போது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு தாரணையை பற்றி சொல்கிறார். தாரணைனா வந்து நம்ம வந்து ஒரு ஃபோக்கஸ் பண்றது அப்படிங்கிறது அர்த்தம். அதாவது ஒரே ஒரு சிந்தனையை மட்டும் வந்து நம்ம வந்து அதையே தியானித்துக் கொண்டு, பகவானை மட்டுமே தியானித்துக் கொண்டு அந்த ஒரு நெறிப்படுத்தி இதை ஒழுங்குபடுத்தி அந்த செய்யக்கூடியது தாரணை. ஜட ஆசைகளிலிருந்து முழுவதுமாக விடுபட்டு இருக்க வேண்டும் அப்படிங்கறது சொல்லியிருக்காருங்க. அதுக்கு பின் வந்து தியானம், கடைசி 2 ஸ்டேஜ். இது வந்து தியானம், சமாதி. காற்று வீசாத இடத்தில் வந்து ஒரு தீபம் வந்து அசையாமல் இருக்கும், ஆடாமல் அசங்காமல் வந்து அது வந்து ஸ்திரமாக எரியும். அதே போல் வந்து மனதையும் வந்து ஒரு யோகியானவன் அடக்க பழகி கொள்ள வேண்டும். அந்த திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்பொழுதும் வந்து ஸ்திரமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தியானத்தை குறித்து சொல்கிறார். கடைசியாக சமாதியை பற்றி சொல்லும் பொழுது சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலை மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களிலிருந்து முழுமையாக விலக்கப்படுகிறது. தூய மனதால் தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனிலிருந்து இப்பக்குவ நிலையை உணரலாம். ஆகையினால் வந்து அவன் வந்து என்ன சொல்றார், மனம் வந்து ஜட ஆசைகளிலிருந்து வந்து முழுமையாக விடுபட்டு இருக்க வேண்டும். அதே மாதிரி வந்து தன்னுடைய ஆத்மஸ்வரூபத்தையே அவன் வந்து தியானித்து பழகி இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் வந்து அவன் சமாதி நிலைக்கு வந்து விட்டான் அப்படின்னு சொல்றார். அதிலேயே அவன் வந்து இன்பம் அனுபவிக்கிறான். அதற்கு பின் வந்து இந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கிறான். இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையிலிருந்து என்றும் அழுவதில்லை, இதைவிட உயர்ந்த லாபம் ஏதும் இல்லை என்று அவன் நினைக்கிறான். இத்தகைய நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியில் கூட ஒருபோதும் அவன் வந்து அசைக்கப்படுவதில்லை. இதுவே ஜட தொடர்பினால் எழும் எல்லாவித துன்பங்களுக்கும் வந்து பெறப்படும் உண்மையான விடுதலையாகும் அப்படின்னு சொல்லிட்டு சமாதி நிலையை பற்றி பகவான் விவரிக்கிறார். இப்போ இது எல்லாமே நம்ம பாக்குறோம் இல்லையா? இந்த அஷ்டாங்க யோகத்தை வந்து நம்ம எல்லாருமே வந்து பழகத்துக்கு நம்ம எல்லாருமே தயாரா? அதை வந்து நம்ம அதையும் இந்த கேள்வி வந்து நீங்கள் மனதில் ஓட்டிக்கொள்ளுங்கள். ஏன்னா இதுல வந்து நிறைய சொல்லியிருக்காரு பகவான். அதாவது யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதின்னு சொல்லிட்டு நிறைய ஒரு கடினமான ஒரு பாதையை பகவான் வந்து முன்வைத்திருக்கிறார். இது அடுத்த ஒரு சில ஸ்லைடு வருவதற்கு முன்னாடி வந்து நீங்க அனைவருமே வந்து இப்படிப்பட்ட ஒரு கடினமான வந்து ஒரு தியான பயிற்சி வந்து நீங்கள் வந்து மேற்கொள்வதற்கு நீங்கள் அனைவரும் தயாரா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து எல்லோருமே நீங்க என்னங்கிறது நீங்க இது சாட்ல கூட நீங்க சொல்லலாம். ஆர் யூ ஆல் வில்லிங் டு டேக் திஸ் 8, அதாவது அஷ்டாங்க யோகம் நீங்க எடுத்துக்கிறதுக்கு நீங்க எல்லாம் தயாரா அப்படிங்கிறத நீங்க பதிவு செய்யலாம். அதற்கு முன் வந்து நான் இந்த அடுத்த ஸ்லைடுக்கு போகிறேன். இப்போ இந்த படத்துல நம்ம என்ன பாக்குறோம்னா 3 விஷயங்கள் பாக்குறோம். அதாவது இது எல்லாமே வந்து இந்த ஃபோக்கஸ் பண்றது அப்படிங்கிறது தான் வந்து அதுக்காக இந்த போட்டப்பட்ட படம். இது முதல் இது வந்து
துரோணர் வந்து பயிற்சி கொடுக்கிறார் அர்ஜுனனுக்கு. அப்பொழுது வந்து அவனை கேட்கிறார், உனக்கு வந்து அந்த ஒரு பறவை, அதாவது ஒரு மரத்தை காமித்து அதுல என்ன தெரிகிறது அப்படின்னு மற்றவர்களை கேட்டோன்னே அவர் ஒவ்வொருவரும் வந்து எனக்கு வந்து பழம் தெரிகிறது, அப்புறம் வந்து பூ தெரிகிறது அப்படின்னு சொல்கிறார்கள். ஆனா வந்து அர்ஜுனனை கேட்கும்போது அவனுக்கு வந்து அந்த பறவை தான் தெரிகிறது, அதிலும் அந்த பறவையினுடைய கண் மட்டும் தான் தெரிகிறது அப்படின்னு சொல்றான். ஆகையினால் அர்ஜுனனின் மனதில் வந்து தன் இலக்கு பறவையின் கண்ணில் மட்டுமே உள்ளது. அது வந்து ரொம்ப துல்லியமாக பறவைன்னு கூட சொல்லலாம், பறவையோட கண்ணில் தான் எனக்கு வந்து கவனம் இருக்கிறது அப்படின்னு சொல்றான். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபோக்கஸ் நம்ம வந்து ஒரு உற்று அதன் மீது வந்து நம்ம ஃபோக்கஸ்டா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றாருங்க. அதுக்காக அதே போலதான் இந்த அவனுடைய சுயம்பரம், திரௌபதி சுயம்பரத்தின் போதும் கூட மேல வந்து ஒரு மீன் சுத்தி கொண்டே இருக்கும். அதை வந்து கீழே இருக்கிற ஒரு தண்ணீர் தடாகத்தில் பார்த்து அவன் அடிக்க வேண்டும். அதுவும் வந்து ஒரு ஃபோக்கஸ்க்காக சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் பின் வந்து இந்த நடுவுல இருக்கிறது வந்து பாண்டவர் அஜ்ஞானவாசம் வந்து 12 ஆண்டுகள் ஆரண்யவாசம் முடித்துவிட்டு 1 வருடம் அஜ்ஞானவாசமும் முடிக்கிறார்கள். மொத்தம் 13 ஆண்டுகள். ஆக்சுவலா 12 ஆண்டுகள் கானகம், அதற்கு பின் ஒரு வருஷம் வந்து யார் கண்ணிலும் படாமல். இதெல்லாம் வந்து பண்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து எல்லாராலையும் வந்து ஒரு கண்ணிலேயே படாம இருக்கிறதுங்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். ஆனாலும் வந்து அதை வந்து ஒரு மன கட்டுப்பாட்டோட இருந்து அவர் வந்து எவ்வளவு துன்பத்துக்கு மத்தியிலும் வந்து ஒரு மன கட்டுப்பாட்டோட வைராக்கியத்தோட இருந்து முடித்திருக்கிறார்கள் வெற்றிகரமாக. ஆகையினால வந்து நம்ம ஒரு மன வைராக்கியம் இருந்ததுனால எதை வேண்டுமானாலும் நம்ம வந்து சாதிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக, அந்த போக்கஸ்டா இருக்கணுங்கிறதுக்காக இதை போட்டிருக்காங்க. இப்போ 34, 35 வந்து சொல்றார் கிருஷ்ணா. பகவான் அர்ஜுனன் கேட்கிறான், கிருஷ்ணா, மனம் அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் சக்தி மிகுந்ததுமாயிற்றே. வீசும் காற்றுவதை அடக்குவதை விட மனதை அடக்குவது கடினமாக எனக்கு தெரிகிறது அப்படின்னு சொல்றான். அதுக்கு பகவான் சொல்றார், பலம் பொருந்திய அர்ஜுனா, அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி மிகவும் கடினமே. ஆனால் தகுந்த பயிற்சியினால் பற்றின்மையாலும் இது வந்து சாத்தியமாகும் அப்படின்னு சொல்றார். அதாவது அவன் வந்து ஒரு கேள்வி கேட்கறான், இந்த மாதிரி வந்து மனதை வந்து அடக்குவது, நீங்க முதல்ல சொன்னீர்கள் மனம் வந்து ஒரு நண்பன், அதே சமயத்துல விரோதி. இதை வந்து ஒரு வீசும் காற்றை கூட வந்து அடக்கி விடலாம். அது வீசும் காற்றை அடக்க முடியாது, ஆனாலும் அதை கூட அடக்கிடலாம். ஆனா வந்து மனதை அடக்குவது எனக்கு கடினமாக இருக்கிறது அப்படின்னு சொன்னோன்னே பகவான் உடனே வந்து அதை நிராகரிக்கவில்லை. அவன் சொன்னா, ஆமா கரெக்ட் தான், நீ சொல்றது வந்து உண்மைதான் அர்ஜுனா, அது வந்து கடினமான விஷயம்தான், அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனா வந்து இது கூட ஒரு தகுந்த பயிற்சியினால் வந்து இது வந்து சாத்தியமாகும். நீ வந்து பற்றின்றி இந்த ஜட பொருட்களின் பற்றின்றி நீ இருந்து பழகினாயானால் இருந்து சாத்தியத்தில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றார். இப்ப நம்ம இந்த பார்த்தோம் 6வது ஸ்லோகத்துல, மனம் வந்து ஒரு எதிரியா இல்லைன்னா வந்து மனம் வந்து ஒரு நண்பனா. இது வந்து இதோடைய பதில் கூட நீங்க வந்து சொல்லலாம், சாட்ல நீங்க பதிவு பண்ணலாம். மனம் வந்து நண்பன் நினைக்கிறீர்களா இல்ல வந்து மனம் வந்து எதிரின்னு நினைக்கிறீர்களா நீங்கள் அப்படிங்கிறத நீங்க பதிவு பண்ணலாம். இப்ப இந்த முதல் படத்துல பாக்குறோம் இல்லையா, இது வந்து எதிரி அப்படிங்கறத வந்து ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்திருக்கிறார்கள். அந்த கம்சன் வந்து அவன் வந்து பகவானை வந்து எப்பொழுதும் நிந்தித்து கொண்டே இருந்தான் இல்லையா. ஆகையினால் வந்து அவனுக்கு வந்து அது எதிரியாகவே ஆகிவிட்டது. எப்பொழுதும் பகவானை பற்றி ஒரு துஷ்பிரசாரம், தப்பாகவே ஒரு தவறான கண்ணோட்டத்திலேயே பேசிக்கொண்டிருந்தான். அவனுக்கு வந்து அது வந்து ஒரு எனிமி, அதாவது ஒரு எதிரியாகவே இருந்து விட்டது கடைசி வரைக்கும். ஆனால் சுதாமா மற்றும் இந்த அர்ஜுனனை போன்றவர்களுக்கு வந்து பகவான் வந்து என்றைக்குமே ஒரு நல்ல ஒரு நண்பனாக அப்படிதான் இருந்திருக்கிறார். ஒரு தேரோட்ட அளவுக்கு வந்து அவர் வந்து ஒரு நண்பனாக இருந்திருக்கிறார். அதன் ஆகையினால் வந்து நம்ம இதுல என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இப்ப நிறைய பேர்கள் சொல்லியிருக்கிறீர்கள் எனிமின்னு சொல்லியிருக்கிறீர்கள், ஒரு சில பேர் வந்து நண்பன் அப்படின்னு சொல்லியிருக்கிறீர்கள். அதை வந்து அவரவர்களுடைய மனதின் அந்த சூழ்நிலையை பொறுத்தது. நம்ம வந்து எப்படி அதை கண்ணோட்டத்தில் பார்க்கிறோமோ அப்படிதான் இருக்கும். மனம் வந்து நம்ம நினைக்கும் கண்ணோட்டத்தில் தான் இருக்கிறது. பகவான் சம்பந்தமான விஷயங்களில் வந்து ஈடுபட்டு கொண்டே இருந்தோம், ஆனால் அது வந்து மனம் வந்து நமக்கு நண்பனாக ஆகிவிடும். இல்ல நம்ம வந்து ஜட வாழ்க்கையில் ஜட சம்பந்தமான ஒரு பலநோக்கு செயல்களிலேயே ஈடுபட்டு கொண்டிருந்தோம், ஆனால் அது வந்து ஒரு எதிரியாக மாறிவிடும். ஒரு சில பேர் வந்து சம்டைம்ஸ் ஃப்ரெண்டு சம்டைம்ஸ் எனிமி அப்படின்னு சொல்லியிருக்கிறீர்கள். அது வந்து ஆக்சுவலா நிறைய பேர் இப்படிதான் சொல்லுவார்கள். பட் ஆனா வந்து பிராக்டிக்கலி, அதாவது நிதர்சனமாக பார்த்தோமானால் ஒரே விஷயம் வந்து ஒரு சமயத்துல வந்து நண்பனாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து எதிரியாக தான் இருக்கலாம். ரெண்டுமாக இருப்பதற்கு வந்து சாத்தியம் கிடையாது இல்லையா. ஏதாவது ஒரு இதுதான் இருக்க முடியும் நம்ம ஒரு சமயத்துல. ஆகையினால் வந்து நம்ம வந்து மனத்தை வந்து நம்ம நண்பனாக்கி பழகி கொள்ள வேண்டும்.
பகவானை குறித்த அந்த காரியங்களை செய்து கொண்டு அவருடைய ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை ஜபித்து நம்ம வந்து மனதை வந்து நம் நண்பனாக்கி கொண்டு நமக்கு வந்து நண்பனாக ஆக்கி கொண்டு வைத்து இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இதுல பாக்குறோம். இப்போ 41, 42 ஸ்லோகங்கள்ல பகவான் சொல்றார், வெற்றி அடையாத யோகி இவன் வந்து என்ன ஆகிறான். அதாவது அர்ஜுனன் வந்து இதுக்கு முன்னாடி கேட்கிறார், அதாவது இந்த யோகங்கள்லாம் நீங்க சொன்னீர்கள், நிறைய அஷ்டாங்க யோகங்கள்லாம் சொன்னீர்கள், மனதை அடக்க வேண்டும் என்று சொன்னீர்கள். ஒருவேளை வந்து ஒரு யோகியானவன் இந்த மாதிரி யோக பயிற்சியில் செய்து கொண்டிருக்கிறான், அவனுக்கு வந்து பாதி வழியிலேயே வந்து அந்த யோகம் வந்து நஷ்டமாகி விடுகிறது. அந்த பிறவி முடிவதற்கு முன்பே ஏதோ காரணத்தால் ஒரு எதிர்பாராத ஒரு சந்தர்ப்பத்தால் அவனால் நிறைவு செய்ய முடியவில்லை அந்த யோகத்தை. அப்பொழுது என்ன ஆகும், அவனுடைய யோகம் வந்து நஷ்டமாகி விடுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறான். அதுக்கு வந்து பகவான் சொல்றார், அப்படி ஒருவேளை அவனுக்கு வந்து வெற்றி அடையாத யோகியா இருந்தாலும் வந்து புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் வந்து அவன் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் நல்லோர்களின் குடும்பத்தில் வந்து அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் நான் வந்து பிறப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. அவனுடைய யோகம் வந்து எந்த காலத்திலயுமே நஷ்டமாகாது. அவனை வந்து ஒரு அதாவது ஏன் வந்து நல்ல குடும்பத்தில் பிறக்க வைக்கிறேன்னு சொல்றாருன்னா, அப்பொழுதுதான் இந்த ஒரு செல்வந்தரின் குடும்பத்தில் பிறந்தால் தான் அவனுக்கு வந்து மற்ற தேவைகள்லாம் இருக்காது. அவனுடைய மனம் வந்து எங்க அவன் யோகத்தை விட்டானோ அதே இடத்துல இருந்தே அவன் யோகத்தை தொடங்க ஆரம்பிக்கலாம். ஒரு சாப்பிடுவதற்கே அவனுக்கு கஷ்டம், ஒரு வீடே இல்லை, ஒரு அன்னமே இல்லை அப்படின்னா அதில் தான் புத்தி போகும். ஆனால் அந்த தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்த ஒரு நல்ல ஒரு குடும்பத்தில் பிறப்பித்து விட்டால், அதுவும் நல்லோர்கள் இருக்கும் குடும்பத்தில் பிறப்பித்து விட்டால் வந்து அவனுடைய யோகம் வந்து அவன் தடையின்றி தொடரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் அந்த பிராப்தியும் கொடுக்கிறார். அல்லது நீண்ட கால யோக பயிற்சிக்கு பின் வெற்றி அடையாதவர் அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகவாதிகளில் குலத்தில் வந்து பிறப்பது உறுதி. இத்தகைய பிறவி வந்து நிச்சயமாக இவ்வுலகில் மிக அரியதாகும். ஆகையினால் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இப்படிப்பட்ட பிறவி நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா, ஒரு நல்ல ஒரு பிறவி கிடைச்சிருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அதை வந்து அந்த கிடைத்த வாய்ப்பை வந்து நம்ம விடக்கூடாது. இப்படி எல்லாருக்கும் பகவான் வந்து இந்த ஒரு நல்ல வாய்ப்பை கொடுப்பதில்லை. ஆகையினால் இதிலிருந்து நம்ம வந்து மேல எப்படி போகணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்பவே இந்த நல்ல பிறவி கிடைத்து விட்டது, கையில வந்து ஒரு அரிதான ஒரு நல்ல ஒரு விஷயம் கிடைத்திருக்கிறது. அதை வந்து நழுவ விடாமல் நம்ம வந்து மேன்மேலும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை வந்து ஜபித்து இதை விட மேல் நிலைக்கு போக வேண்டும். நம்ம உயர்த்தி கொண்டு இந்த பக்தி நிலையில உயர்த்தி கொண்டு பகவானிடம் சென்றடைய வேண்டும். மாறாக நம்ம வந்து வேற ஏதாவது தவறான காரியங்களில் ஈடுபட்டோமானால் அந்த வாய்ப்பு வந்து நழுவிவிடும். ஆகினால் அதற்கு விடக்கூடாது. இப்போ இந்த கடைசி ஸ்லோகம் இதுல பார்ப்போம். இது வந்து முக்கியமான ஸ்லோகம். யோகி நாமபி சர்வேஷாம் மத்கதே நாந்தராத்மனா ஸ்ரத்தாவான் பஜதே யோமாம் சமேயுக்த தமோ மதஹ. மேலும் எல்லா யோகிகளுக்கு மத்தியில் எவன் ஒருவன் பெரும் நம்பிக்கையுடன் எப்போதும் என்னில் நினைத்து தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகிறானோ அவனே வந்து யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லாரையும் விட உயர்ந்தவனும் ஆவான் என்று இது என்னுடைய அபிப்பிராயம் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து இந்த ஸ்லோகத்துல வந்து இந்த யோகியானவன், இந்த யோகியாக இருக்கக்கூடியவன், அவன் வந்து எவன் ஒருவன் வந்து ஒரு பெரும் நம்பிக்கையோடு இருக்கணும். அதாவது எப்படிப்பட்ட நம்பிக்கைனா, இவனுடைய யோகம் எப்படி இருக்கணும்னா ஒரு தில தைலவது அப்படின்னு சொல்லுவார்கள். அதாவது ஒரு எண்ணெய் வந்து எண்ணெய் ஒழுக்கு இருக்கிறதுனால அது வந்து எண்ணெய் வந்து ஊற்றினோமானால் அது வந்து சீராக வந்து அது வந்து விழும். ஒரு பிசுறு, அதாவது எங்கேயுமே வந்து சிதறாமல் விழும், நேர்கோட்டில் விழும். அது போல வந்து நம்மளுடைய எண்ணங்களும் வந்து பகவானை நோக்கியே வந்து ஒரு சீராக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவன் அவன் வந்து அவனை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவன் தான் எனக்கு ரொம்ப பிரியமானவன். எல்லோரையும் விட எனக்கு யார் வந்து ஒரு அன்பு தொண்டு புரிந்து கொண்டு என்னிலேயே வந்து பக்தி தொண்டில் நிலைத்திருக்கிறானோ அப்படிப்பட்ட யோகி தான் எனக்கு ரொம்ப பிரியமானவன் அப்படின்னு சொல்றாரு பகவான். இப்போ இதுல பாக்குறோம் இல்லையா, இந்த யோகங்கள்லாம் நம்ம பார்த்தோம். கர்ம யோகம் இது வரைக்கும் பார்த்தது 6 அத்தியாயத்துல கர்ம யோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம் இன்னைக்கு பார்த்தோம். இந்த அனைத்து யோகங்களுமே வந்து பக்தி, அதாவது பக்தி யோகம் அப்படிங்கிற ஒரு மேலான ஒரு இடத்தை நோக்கித்தான் இந்த செல்லும் படிக்கட்டுகள். இதுல எல்லாம் வந்து அதாவது நம்ம என்ன பண்ணலாம், கர்மயோகத்துல செஞ்சு அதுக்கப்புறம் ஞான யோகம் செய்து அதற்கு பின் அஷ்டாங்க யோகம் பழகி அது எங்க கொண்டு விடும்னா பக்தி யோகத்துல தான் கொண்டு விடும். இப்படியும் செல்லலாம். இல்ல
அப்படின்னா வந்து நம்ம நேரடியாக பக்தியிலேயே செல்ல வேண்டும். அது வந்து ரொம்ப சுலபமான வழியும் இருக்கிறது. அதுதான் நம்ம பார்க்க போறோம். இப்போ நம்ம இந்த அஷ்டாங்க யோகங்கள்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா, அது வந்து ரொம்ப கஷ்டமான பாதை. அதுதான் நான் இப்போ கேட்டேன் உங்க எல்லார்ட்டையுமே. இது வந்து எவ்வளவு பேர் வந்து இந்த அஷ்டாங்க யோகங்கள் எல்லாம் பயில்வதற்கு தயாராக இருக்கிறீர்கள்? எதுவுமே ஒரு தவறு ஏற்படக்கூடாது. நம்ம வந்து சரியாக செய்ய வேண்டும். அந்த யோகத்தில் வந்து எல்லா அந்த 8 நிலைகளும் வந்து கொஞ்சம் கூட வழுவாமல் நம்ம செய்ய வேண்டும். அப்படி வந்தாதான் அந்த யோகம் கைவரும். இல்லைன்னா வந்து ரொம்ப காலம் வந்து எடுத்து ரொம்ப ரொம்ப பிறவைகள் கழித்து தான் உங்களுக்கு வந்து அந்த யோகம் சித்தியாகும். ஆகையினால் இது வந்து ரொம்ப கடினமான பாதை. ஆகையினால் இதை விட வந்து சுலபமான வழி இருக்கிறது. அதுதான் என்னன்னு பார்ப்போம். இப்போ சத்திய யுகத்துல, அதாவது முதல் யுகத்துல சத்திய யுகத்துல வந்து பகவானை அடைவதற்கு, இந்த பக்தி என்னும் உயர்ந்த நிலையை அடைவதற்கு வந்து அவர்கள் விஷ்ணுவை பற்றிய தியானம் அதில் ஈடுபட்டு கொண்டு இருந்தார்கள். அதற்கு பின் திரேதா யுகம் வந்தது. அதில் வந்து விலை உயர்ந்த யாகங்கள், அதாவது ரொம்ப இந்த நெய் எல்லாம் ஊற்றி யாகங்கள்லாம் நிறைய செய்வார்கள். இப்போ இந்த காலத்துல வந்து அப்படிப்பட்ட சூழ்நிலையும் கிடையாது. அவ்வளவு வந்து இந்த திரவியம், இந்த நெய் எல்லாத்தையும் வைத்து நம்மளுக்கு வந்து யாகம் செய்வதற்கு நமக்கு வசதியும் அவ்வளவு இருக்காது. ஆனால் அந்த காலத்தில் வந்து அந்த திரேதா யுகத்தில் அப்படித்தான் செய்தார்கள். துவாபர யுகத்தில் வந்து விரிவான கோயில் வழிபாடு அதெல்லாம் செய்து பகவானை அடைந்தார்கள். ஆனால் இந்த கலியுகத்தில் வந்து நமக்கு ரொம்ப சுலபமான வழி வந்து சைத்தன்ய மகாபிரபு அவர்கள் சொல்லிவிட்டு போயிருக்கிறார். அது வந்து வெறும் நாம சங்கீர்த்தனம். அதாவது பகவானின் திருநாமங்களை திரும்ப திரும்ப உச்சரித்தல், அது ஒன்றே போதுமானது. அதை வந்து நம்ம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை வந்து தொடர்ந்து உச்சரித்து கொண்டே இருந்தோமானால் அது ஒன்றே வந்து நம்ம வந்து இந்த படிநிலையில் இந்த மற்ற யோகங்கள்லாம் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. நேரடியாக நம்மை வந்து பகவானிடம் கொண்டு சுலபமாக சேர்த்து விடும். ஆகையினால் இந்த கலியுகத்தில் வந்து நம்ம எல்லாருமே பின்பற்ற வேண்டியது இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் தான். எப்படி வந்து ஒரு மின் தூக்கி வந்து சுலபமா நம்மளை கொண்டு விட்டுரும். ஆனால் இந்த படிக்கட்டு வழியா போனோம்னா அது ரொம்ப காலம் ரொம்ப நேரம் ஆகும். அது போல்தான் மற்ற யோகங்கள் வந்து ரொம்ப நாள் பிடிக்கும். அதாவது ரொம்ப ஜென்மங்கள் கழித்து தான் நம்மளுக்கு வந்து அந்த சித்தி கிடைக்கும். இதை வந்து ஜபமாகவும் செய்யலாம், இல்லைன்னா வந்து சங்கீர்த்தனமாகவும் நம்ம செய்யலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. சுமித்ரா மாதாஜி, நீங்க கூட சொல்லலாம் மாதாஜி, அன்மியூட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹேமலதா மாதாஜி, நீங்க கூட சொல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. சோ இதுதான் வந்து நம்ம நாம சங்கீர்த்தனம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. இந்த கலியுகத்தில் வந்து நம்ம செய்ய வேண்டியது இந்த ஹரே கிருஷ்ண மந்திர ஜபம். அதாவது ஜபமாகவும் செய்யலாம், இல்லைன்னா வந்து நம்ம சங்கீர்த்தனமாகவும் பாட்டு வடிவத்திலும் நம்ம பாடலாம். இதுதான் பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. பகவானின் திருநாமங்களை உச்சரிக்குவதற்கு வந்து சொல்லப்பட்ட வேத குறிப்புகள் என்னன்னு பார்ப்போம். இது வந்து இந்த கலி சந்தார உபனிஷத் அப்படின்னு சொல்லிட்டு அதுலதான் வந்து இந்த இதி சோடசகம் நாம் கலி கல்மஷ நாசனம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை அனைத்து வேதங்களின் இலக்கியங்களையும் தேடிய பின் ஹரே கிருஷ்ணரின் கோஷத்தை விட இந்த வயதிற்கு இந்த யுகத்திற்கு வந்து ஒரு சிறந்த உயர்ந்த முறையை வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியாது. இதை விட வந்து வேற ஒரு சிறந்த முறையை வந்து கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சைத்தன்ய மகாபிரபு இந்த படம் பாக்குறோம். இல்ல, ஹரேர் நாம ஹரேர் நாமேவ கேவலம் கலௌ நாஸ்தியேவ கதிர் அந்யதா. 3 தடவை சொல்றார்கள். நாஸ்தியேவனா வேறு வழி இல்லை. சண்டை மற்றும் பாசாங்குத்தனம் மிகுந்த இந்த யுகத்தில் விடுதலையின் ஒரே வழி கிருஷ்ணருடைய திருநாமங்களை உச்சரிப்பதுதான். வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சைத்தன்ய சரிதாமிரதத்தில் வந்து இந்த ஆதி லீலை அதுல வந்து சைத்தன்யர் குறிப்பிட்டிருக்கிறார். அதற்கு பின் வந்து பாகவதத்திலும் வருகிறது. கலேர் தோஷ நிதே ராஜன் அஸ்தி ஹேகோ மகான் குணஹ கீர்த்தனாத் ஏவ கிருஷ்ணஸ்ய முக்த சங்க பரம் விரஜேத் அப்படின்னு சொல்லிட்டு கலியுகத்தில் குறைபாடுகள் நிறைந்திருந்தாலும் இந்த வயதினை, அதாவது இந்த யுகத்தை பற்றி இன்னும் ஒரு நல்ல குணம் இருக்கிறது. வெறுமனே ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் ஒருவர் இந்த ஜட உலகத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டு ஆழ்நிலை ராஜ்யமான அந்த வைகுண்டத்தை அடைகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதுல சொல்லியிருக்கார் பாகவதத்துல. வேத குறிப்புகள் வந்து இது வந்து யஜ்ஞானாம் ஜப யஜ்ஞோஸ்மி, கிருஷ்ணனாகிய நான் யாகங்களில்
பெயர்களை உச்சரிக்கும் ஜப யஜ்யமாக நானே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே இந்த பகவத்கீதையிலேயே சொல்லியிருக்காரு 10வது அத்தியாயத்துல. அப்புறம் வந்து சைத்தன்ய சரிதாமிர்தம் அந்திய லீலால வந்து நாம் ஆகாரி பகுதா நிஜ சர்வ சக்திஸ் அப்படிங்கிற ஸ்லோகத்துல புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் உன் திருநாமங்கள் அனைத்து உயிரினங்களின் மீதும் மங்களங்களை பொழிகின்றன. எனவே உமக்கு கிருஷ்ணா கோவிந்தா போன்ற எண்ணற்ற பெயர்கள் உள்ளன. உங்களுடைய வல்லமைகள் அனைத்தையும் வந்து இந்த திருநாமத்தில் நீங்கள் வைத்து நிறுவியுள்ளீர்கள். மேலும் அத்திருநாமங்களை கூறுவதன் இடம் காலம் போன்ற கடினமான விதிகள் வந்து எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதுலயும் சொல்லியிருக்கிறார்கள் இந்த வேத குறிப்புல. ஆகையினால் வந்து நம்ம இந்த அத்தியாயத்துல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு ஒரு சுருக்கமா பார்த்தோம்னா அஷ்டாங்க யோகத்தில் முன்னேறுதலை பற்றி பார்த்தோம். அதற்கு பின் வந்து அஷ்டாங்க யோகாசனத்தின் நிலைகள் குறித்து பார்த்தோம். ஏன் மனதை கட்டுப்படுத்த வேண்டும்? அது வந்து நண்பனாகவும் இருக்கலாம், எதிரியாகவும் மாறலாம். ஆகையினால் நம்ம வந்து மனதை கட்டுப்படுத்தி பகவானிடம் செலுத்தினோமானால் அது வந்து நண்பனாக இருக்கும். தோல்வியுற்ற யோகியின் இலக்கு வந்து என்னன்னு பார்த்தோம். அப்புறம் வந்து பக்தி யோகம் மிக உயர்ந்த யோகம் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்ப நம்ம ஜபம் தான் பண்றதுதான் உயர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம் இல்லையா? இப்ப வந்து இந்த ஜபம் எப்படி செய்வது அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். முதல்ல வந்து நம்ம வந்து இந்த குருமார்களை 5 குருமார்களை வணங்கி கொண்டு பஞ்சதத்துவ மந்திரம் சொல்ல வேண்டும். ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீ வாசாதி கௌர பக்த விருந்தா அதற்கு பின் வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்ல வேண்டும். ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. அனைவருமே சொல்லி பழகி கொள்ளலாம். மாதாஜி நீங்க 2 பேர் கூட கொஞ்சம் சொல்லுங்க, கூடவே ஒவ்வொருத்தரா சொல்லலாம். அனைவருமே நீங்கள் அங்கேயே அன்மியூட் பண்ணிக்கொண்டே நீங்கள் சொல்லிக் கொள்ளலாம் அனைவருமே. ஹரே கிருஷ்ணா பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லிட்டு சொல்லுங்க மாதாஜி. ஓ சரி. ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீ வாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீ வாசாதி கௌரபக்த விருந்தா. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. இப்படிதான் நம்ம வந்து நம்மளுடைய மந்திர ஜபத்தை வந்து சொல்ல வேண்டும். இது எவ்வளவு சுலபமாக இருக்கிறது இல்லையா? நம்ம வந்து ரொம்ப பிரயத்தனம் எல்லாம் பட வேண்டாம். நம்ம வந்து அஷ்டாங்க யோகம் அந்த கஷ்டமான ஆசனம் உட்கார்ந்து கொண்டு அதனை பிராணாயாமம் செய்து கொண்டு அதெல்லாம் செய்யவே வேண்டாம், அவசியமே இல்லை. நமக்கு அவ்வளவு கஷ்டமே இல்லை. வெறும்னே வந்து பகவானுடைய இந்த ஹரே கிருஷ்ண நாமத்தை சொன்னாலே வந்து நமக்கு எல்லா நன்மைகளும் வந்து நம் கை மேல் வந்து ஒரு உள்ளங்கை நெல்லிக்கனி போல எல்லாம் வந்து சேர்ந்து விடும். பகவான் வந்து அருளி விடுவார். ஆகையினால் இப்போ இதுல எப்படி சொல்ல வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். டூஸ் அண்ட் டோன்ஸ். மகாமந்திரத்தை உச்சரிக்க செய்ய வேண்டியவை. ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிக்கும் முன் வந்து பஞ்சதத்துவ மந்திரம் இது சொன்னோம் இல்லையா, அது சொல்லிட்டு சொல்லணும். ஏன்னா வந்து எப்பொழுதுமே வந்து நம்ம ஒரு பகவானை வணங்குவதற்கு முன்னால வந்து அந்த ஆச்சாரியர்களை வந்து வந்தனம் செய்ய வேண்டும். அதுதான் வந்து மரபு. ஆகையினால் முன்னாடி வந்து பஞ்சதத்துவ மந்திரத்தை சொல்லிவிட்டு அதன் பின் வந்து மகாமந்திரத்தை சொல்ல வேண்டும். கேட்கக்கூடிய வகையில் நம்ம வந்து சொல்ல வேண்டும். அதே மாதிரி மந்திரத்தை கேட்கும்படி தெளிவாக கூற வேண்டும். நம்ம வந்து நம்ம காதுக்கு மட்டும்தான் கேட்கணும், அடுத்தவங்க காதுக்கு கேட்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப கத்தி சொல்லணும்னு கிடையாது. ஆனா வந்து நம்ம காதுக்கு நம்ம சொன்னோம்னா நம்மளுடைய செவிக்கு கேட்கக்கூடிய வகையில் நம்ம சொல்ல வேண்டும். அதே மாதிரி ஒரு மந்திரத்தினுடைய ஒவ்வொரு இப்போ ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே ஒரு எழுத்துமே ஒரு அந்த சொல்லுமே வந்து தெளிவாக நம்ம காதில் விழும்படி நம்ம சொல்ல வேண்டும். அப்புறம் ஒரு பெயரையும் வந்து தெளிவாக உச்சரிக்க வேண்டும். இதுதான் நம்ம பார்த்தோம் ஏற்கனவே. ஒரு மரியாதையுடனும் ஒரு பயபக்தி ஒரு பக்தியுடனும் கவனத்தோடும் நம்ம வந்து இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். எந்த இடத்திலும் உட்கார்ந்து அல்லது நடக்கும் போதும் எதிர்கொள்ளும் எந்த திசையில உட்கார்ந்து வேணா சொல்லலாம் நீங்க. அதற்கு பின் வந்து நீங்கள் எந்த நேரத்திலும் சொல்லலாம். அதாவது காத்தால சொல்லணும், மத்தியானம் சொல்லலாம், சாயங்காலம் சொல்லலாம் கிடையாது. நீங்க எந்த நேரத்திலும் சொல்லலாம். இருந்தாலும் விடிய காலையில் சொல்வதற்கு பரிந்துரைக்கப்படுகிறது. அதாவது இந்த 4 to 6 சொல்றோம் இல்லையா, பிரம்ம முகூர்த்தம், அதுல சொன்னா ரொம்ப நல்லது. இல்ல என்னால முடியல அப்படின்னா எந்த நேரத்துல வேணாலும் சொல்லலாம். நீங்க குளிக்கும் முன் சொல்லலாம், இல்லைன்னா குளித்த பின் சொல்லலாம், எப்பொழுது வேணாலும் சொல்லலாம். இதுக்கு வந்து ஒரு நியம நிஷ்டைங்கிறது கிடையாது.
எண்ணிக்கை வைத்து சொல்ல வேண்டும். அதுதான் பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. பிரபுபாதா அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், ஒரு ஜபமாலை இப்ப பார்க்கிறோம் இல்லையா, அந்த ஜபமாலை வைத்துக் கொண்டு அந்த 108 மணிகள் கொண்ட ஜபமாலை வைத்துக் கொள்ள வேண்டும். இனிஷியேட்டட் டிவோட்டிஸ், அதாவது இனிஷியேஷன் வாங்கினவர்கள் வந்து துளசி மாலை வைத்துக் கொள்ளலாம். மற்றவர்கள் வந்து அந்த நீம் மாலை, அதாவது ஒரு வேப்ப மாலை சொல்றோம் இல்லையா, அந்த மணி மாலையை வைத்துக்கொண்டு செய்ய ஆரம்பிக்கலாம். என்னெல்லாம் செய்யக்கூடாது அதை பார்க்கலாம். ஒரு புத்தகத்தை படிக்கும் போதோ ஒருவர் வந்து செய்தித்தாள் அல்லது டிவி பார்ப்பது போன்ற செயல்களோடு சேர்த்து செய்யக்கூடாது. இதை வந்து தனியா செய்யணும். மற்றதிலையும் கவனம் செலுத்தி கொண்டு இதையும் செய்யக்கூடாது. அது வந்து தவறான ஒரு காரியம். மகாமந்திரத்தின் ஒரு பகுதியை மட்டும் உச்சரிக்க கூடாது, மொத்தமா சொல்லணும், முழுசையும் சொல்லணும். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, முழுவதுமாக சொல்ல வேண்டும். பாதி சொல்லிட்டு பாதி விட்டிருக்க கூடாது. ஜபமாலையில் கிருஷ்ணர் மணியை வந்து ஒருவர் கடந்து போகக்கூடாது. அதாவது ஜபம் பண்ணுகிறோம் என்றால், இது வந்து இந்த வீடியோ அனுப்புவோம் எல்லாருக்குமே, நடுவுல இருக்கிற மணி வந்து தனியாக இருக்கும். அது வந்து கிருஷ்ணர் மணி அப்படின்னு சொல்லுவோம். ஒரு பக்கமாக நம்ம ஜபித்து கொண்டே வர வேண்டும். இந்த 108 முடிந்த பெண் வந்து அதை தாண்டி அடுத்ததுக்கு போகாமல் அத மாலையை வந்து திருப்பி கொண்டு விட வேண்டும். திருப்பி கொண்டு ரிவர்ஸ் டைரக்ஷன்ல அந்த மணியை உருட்ட வேண்டும். இப்போ இந்த கோஷம் இடுவதால், ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்வதனால் உருவாகக்கூடிய நன்மைகள் என்னன்னு பார்ப்போம். இது வந்து பாவத்தின் விளைவுகளிலிருந்து, எதிர்வினைகளிலிருந்து நமக்கு வந்து காக்கிறது. அது வந்து பாவத்தின் எதிர்வினைகள், அதோடைய ரியாக்ஷன்ஸ், ஒரு சின்ஃபுல் ரியாக்ஷன் சொல்றோம் இல்லையா, அதுல இருந்து நம்ம காக்கிறது. தேவையற்ற ஒரு இயக்கிகள் மற்றும் பழக்க வழக்கங்களிலிருந்து இது வந்து நிவாரணம் கொடுக்கிறது. அதாவது இந்த கெட்ட வழக்கங்கள்லாம் இருக்கிறது, அதுல இருந்து வந்து நமக்கு விமோசனம், அதுல இருந்து நிவாரணம் கொடுக்கிறது. நாம் எந்த விசித்திரமான எண்ணங்களுக்கும் ஆசைகளுக்கும் அடிமையாக இருக்கிறோமோ அதுல இருந்து நமக்கு வந்து விமோசனம் கொடுக்கிறது, விடுதலை கொடுக்கிறது. கவலை மற்றும் மன அழுத்தத்திலிருந்து இது வந்து விடுதலை கொடுக்கிறது. மன அமைதியை கொடுக்கிறது. உண்மையான மகிழ்ச்சியை கொடுக்கிறது. இது வந்து அறிவொளி, அதாவது ஒரு ஞானத்தை அளிக்கிறது. இப்போ வந்து நிறைய பக்தர்கள் வந்து இதை வந்து இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்லி பழகி அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள், நம்மள பாரு இந்த பப்ளிக்ல இருந்து நிறைய பேர் சொல்லியிருக்கிறார்கள், என்ன சொல்லியிருக்கிறார்கள்ங்கிறத பார்ப்போம். இப்போ இது நம்ம முதல் நாளே பார்த்தோம். இந்த ஜார்ஜ் ஹாரிசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிங்கர், ஃபேமஸ் சிங்கர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து சொல்லியிருக்காருன்னா, இது உண்மையில் கடவுளை உணரும் ஒரு செயல்முறை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் இவர் வந்து கிளாட் அப்படின்னு சொல்லிட்டு, இவர் வந்து யங்கஸ்ட் டைரக்டர். இவர் வந்து, நான் ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை உச்சரிக்க தொடங்கிய போது எல்லா நன்மைகளும் எனக்கு நடக்க தொடங்கியது அப்படின்னு சொல்லியிருக்கார். இவர் வந்து ஃபோர்ட் மோட்டார் கம்பெனியோட அதோடைய உரிமையாளர். ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை உச்சரிப்பது என் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது அப்படின்னு சொல்றார் அவர். இவர் வந்து ஒரு தொழிலதிபர். இவர் என்ன சொல்றாருன்னா, நான் பல ஆண்டுகளாக ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை உச்சரித்து வருகிறேன், இதைவிட மகிழ்ச்சியான எதையும் நான் கண்டதே இல்லை அப்படின்னு சொல்றாரு. இவர் வந்து மஃபட்லால் ஃபேப்ரிக்ஸ் அவருடைய அதிபர் சொல்றார், ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை உச்சரிப்பது என் வாழ்க்கையில் அனைத்து ஏற்றத்தாழ்வுகளையும் மிகுந்த நம்பிக்கையுடன் மன அமைதியுடன் எதிர்கொள்ள உதவியது அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் நிறைய இந்த மேற்கத்திய மாடல் அவர்கள்லாமும் இதை வந்து சொல்லியிருக்கிறார்கள். கெட்ட பழக்க வழக்கங்களை கைவிட மந்திரம் எனக்கு உதவியது, இது பற்பல விஷயங்களை பற்றி எனது கண்ணோட்டத்தை மாற்றியுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லியிருக்கார்கள். அதற்கு பின் இன்னொருத்தர்களும் சொல்லியிருக்கிறார்கள், ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை உச்சரிக்க தொடங்கியதன் மூலம் நான் மிகுந்த மகிழ்ச்சியை உணர்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல இருக்கிற அவங்க எல்லாமும் சொல்லியிருக்காங்க. இவர் வந்து ஹரே கிருஷ்ணா இவர் ஆர்மி ஆபீசர். ஹரே கிருஷ்ணா பக்தர்களுடன் பழகவும் மகாமந்திரத்தை ஜபிக்கவும் ஆரம்பித்த பிறகு வாழ்க்கையை பற்றி எனது பார்வை மிகவும் பிரகாசமானது. அப்புறம் இவர் வந்து ஒரு ரிசர்ச்சர், ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை வந்து ரிசர்ச் பண்றவர். இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, மகாமந்திரம் மன அழுத்தம், மன சோர்வு மற்றும் அறியாமை இயல்பை கணிசமாக குறைக்கிறது மற்றும் நல்ல குணத்தை வந்து கணிசமாக அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ரிசர்ச் பண்ணியிருக்காரு இந்த மகாமந்திரத்தை பத்தியே. ரிசர்ச்சர் ஃபார் ஸ்டடியிங் எஃபெக்ட்ஸ் ஆஃப் சாண்டிங் மகாமந்திரா, அதை வந்து இவர் பண்ணியிருக்காரு, டேவிட் வோல்ஃப். இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நான் பதட்டமாக இருக்கும் போது மந்திரம் மிகவும் அமைதியை தருகிறது, சிறு சிறு விஷயங்களுக்காக நான் இப்பொழுது கலங்குவதே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இவர் வந்து ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை உச்சரிப்பது மற்றும் கிருஷ்ண உணர்வு பற்றிய அங்கீகரிக்கப்பட்ட புத்தகங்களை படிப்பது எனக்கு மிகுந்த அமைதியை கொடுக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆகையினால் நீங்க நம்ம அனைவருமே வந்து இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உண்மையான மகிழ்ச்சி அடைவதற்கு வந்து நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் நம்ம அனைவருமே சொல்லலாம்.
எல்லோருமே நீங்கள் எல்லோருமே வந்து அன்மியூட் பண்ணிக்கொண்டு சொல்லலாம். நீங்கள் எல்லோருமே இப்பொழுது ஒரு முறை இந்த ஜபம் செய்துவிட்டு நம்ம வந்து இந்த ரெக்கார்டிங் முடித்து விடலாம். எல்லாருமே சொல்லலாம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. कृष्ण कृष्ण हरे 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 राम हरे राम ஹரே ஹரே